Hi, hello, welcome to the channel. நாம் இன்னைக்கு quadratic equationsல nature of the roots தான் நம்ம வந்து பார்க்க போறோம். So root வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் ஒரு quadratic equationக்குன்னு பார்த்துட்டோம். ஒண்ணுனா factorization methodல கண்டுபிடிக்கலாம். இன்னொன்னு formula methodல கண்டுபிடிக்கலாம். அந்த formula என்ன அப்படினா so root of the equation is equal to minus b plus or minus root of b square minus 4ac divided by 2a. இதுதான் அந்த ஃபார்முலா. நம்மளுக்கு தெரியும் ஒரு quadratic equation வந்து எந்த ஃபார்மேட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, that is ax square plus bx plus c equal to 0. இந்த இப்படி தான் இருக்கும் நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து ஏபிசி இதோட பிளேசஸ் வந்து நம்ம இந்த ஃபார்முலாவில் எப்படி ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ நேச்சர் ஆஃப் த ரூட்ஸ் வந்துட்டு has no real roots. இந்த b square minus 4ac இந்த வேல்யூ வச்சு நம்ம வந்து நேச்சர் சொல்லலாம். ஸோ if it is less than 0 அப்படின்னா it has no real roots. இப்போ வந்து b square minus 4ac equal to 0 அப்படி இருந்ததுன்னா it has two equal roots. It has two distinct real roots. ஸோ வந்து it is greater than 0 இருந்தது, b square minus 4ac யோட வேல்யூ வந்து greater than 0 இருந்தது அப்படின்னா it has two distinct real roots. And it has real roots எப்போ அப்படின்னா it is greater than or equal to 0 அப்படின்னா it has real roots அப்படின்னு நம்ம சொல்லுவோம். So it is equal to 0 அப்படின்னா it has two equal roots. It is greater than 0 னா distinct real roots. So equal to or it is greater than or equal to 0 ங்கும் போது it has real roots. So இதை பேஸ் பண்ணி சில ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். So examine whether the following equation have real roots. So இது வந்து real roots அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நம்ம ப்ரீவியஸாக என்ன பார்த்தோம், b square minus 4ac is greater than or equal to 0 அப்படின்னா it has real roots. ஸோ நம்ம வந்து இங்கே b square minus 4ac வந்து நம்ம வந்து சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்கலாம். b square 1 square minus 4a value 1 c values 1. So 1 minus 4 it is minus 3. இது minus 3ங்கிறது வந்துட்டு it is minus 3 is less than or equal to 0. So it does not have real root. ஸோ நெக்ஸ்ட் ப்ராப்ளம் வந்து பார்க்கலாம். 3x ஸ்கொயர் ப்ளஸ் 2x மைனஸ் 1 ஈக்குவல் டு 0. உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருந்தது அப்படின்னா a வேல்யூ 3 b வேல்யூ 2 அண்ட் c வேல்யூ மைனஸ் 1 இந்த மாதிரி ஏபிசி என்ன அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுக்கோங்க. ஸோ ரியல் ரூட்ஸுக்கான கண்டிஷன் என்ன, b ஸ்கொயர் மைனஸ் 4ac இஸ் கிரேட்டர் தேன் ஆர் ஈக்குவல் டு 0. b ஸ்கொயர் 2 ஸ்கொயர் மைனஸ் 4 a வேல்யூ 3 c வேல்யூ மைனஸ் 1. 4 minus, so minus into minus, so 4 plus 12 16. So it is greater than or equal to 0. Therefore it has real roots. அவ்வளோதான். இட் இஸ் அ வெரி சிம்பிள் ப்ராப்ளம். இல்லை வாட் கைண்ட் ஆஃப் ரூட்ஸ் இருக்குது அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இட்ஸ் அ வெரி இன்ட்ரெஸ்டிங் கொஸ்டின். ஃபைண்ட் த வேல்யூ ஆஃப் கே in the equation so that they have two real equal roots. So two equal real roots இருந்தது அப்படின்னா what's the condition, b square minus 4ac equal to 0 அப்படிங்கிறது கண்டிஷன். ஸோ a என்ன அப்படின்னு எழுதிக்கலாம், b வந்துட்டு k, c is equal to 3. ஸோ abc நம்ம எடுத்து எழுதிட்டோம். ஸோ வேல்யூஸ் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். b square k square minus 4 a is 2 c is 3 k square minus 4 2s are 8 8 3s are 24 equal to 0. K square is equal to 24. So k is equal to square to the other side root of 24. இது நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா 24 எடுத்துக்கோங்க. இதுக்கு நம்ம வந்து இது மாதிரி ஃபேக்டர்ஸ் போட்டுக்கலாம். 2 12 again 6 3. ஸோ நம்மளுக்கு வந்துட்டு நம்மளுக்கு தெரியும் k is equal to 2 root 6. So it may be plus minus. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ.